ஹாய் கைஸ், டுடே நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கற்பூரவள்ளி தழை. கற்பூரவள்ளி தழை இலையில் என்னென்ன பயன்கள், மருத்துவ நன்மைகள் எல்லாம் இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனோட கற்பூரவள்ளி தழை குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சின்னா இதனுடைய தலையை நல்லா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா பிழிஞ்சி ஒரு சங்கட தேன் லைட்டாக கொஞ்சம் கலந்து கொடுத்தா சளி குழந்தைங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். கற்பூரவள்ளி இலைகள் சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் தொண்டை அலர்ஜியை குணப்படுத்தும் ஒரு சிறந்த மருத்துவ மூலிகையாகும். இதில் உள்ள வேதிப்பொருள் ஜலதோஷத்தை நீக்கி சுவாச பாதையை சுத்தம் செய்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துவதோட சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இந்த கற்பூரவள்ளி தழை உதவுகிறது. கற்பூரவள்ளியின் முக்கிய மருத்துவ நன்மைகளை பார்க்கலாம். சளி மற்றும் இருமல் நிவாரணம். கற்பூரவள்ளி இலைகளின் சாறு சளி, இருமல் மற்றும் ஜலதோஷத்திற்கு சிறந்த மருந்தாகும். இதில் கார்பாக்ரோல் எனும் சத்து சளியை முறிக்க உதவுகிறது. 2வது பாயிண்ட், சுவாச ஆரோக்கியம். நாள்பட்ட இருமல், மூச்சு குழாய் அலர்ஜி மற்றும் சைனஸ் பிரச்சனைகளுக்கு கற்பூரவள்ளி இலைகளை கஷாயம் செய்து குடிப்பது நல்லது. 3வது பாயிண்ட், செரிமான மேம்பாடு. வயிற்று வலி, அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளை குறைக்க இது உதவுகிறது. 4வது பாயிண்ட், காய்ச்சல் தணிப்பு. வியர்வையை தூண்டி காய்ச்சலின் தீவிரத்தை குறைக்க இது உதவுகிறது. 5வது பாயிண்ட், எடை இழப்பு மற்றும் கொழுப்பு குறைப்பு. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்க உதவும் தன்மை உடையது கற்பூரவள்ளி இலைகளுக்கு. சரும நலம். இது பூஞ்சைகளான எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு குணங்களை கொண்டுள்ளதால் தோல் தொற்றுகளை குணப்படுத்த பயன்படுகிறது. சிறுநீர் பெருக்கி. இது உடலில் உள்ள நீர்த்தேக்கத்தை தடுத்து சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த கற்பூரவள்ளி தழையை பயன்படுத்தும் முறை. கற்பூரவள்ளி இலைகளை கசக்கி சாறு எடுத்து தேனுடன் கலந்து குடிக்கலாம் அல்லது இலைகளை நீரில் கொதிக்க வைத்து கஷாயமாக அருந்தலாம். கற்பூரவள்ளி இலைகளின் குறிப்பு. இத்தகவல்களை பொதுவான குணங்கள் அடிப்படையாக கொண்டவை. ஏதேனும் கடுமையான பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் டாக்டரை போய் பார்த்துக்கலாம்.